கவிதை எழுத அமர்ந்தேன், வரவில்லை. ஏனென்று கேட்டேன், தெரியவில்லை. தெரிந்தால்தானே எழுதுவது கவிதை. கவிதைக்கே கவிதை எழுதத் தெரியுமா? தெரிந்தால் உன்னால் முடியுமா கவிதை எழுத? கவிதை ஓர் அழகு. வெள்ளைத்தாள். ஓ, நீதான் வெள்ளைத்தாளோ? ஏன் இந்த வெள்ளை நிறம்? உனக்கு எப்படி வந்தது இந்த வெள்ளை நிறம்? மரத்திலிருந்து வெள்ளையாகவே வந்துவிட்டாயோ? இல்லை இல்லை, மரத்தை அறுத்து அவற்றை காய வைத்து அரைத்து கூழாக்கி பின்பு தானே மாறினாய் வெள்ளைத்தாளாய். வா என் அருகில். வெள்ளை நிறமாக இருந்த உன்னை பல வண்ண எழுத்துக்களாக மாற்றவா வெள்ளைத்தாளே. வானமே, உன் அருகில் வர நினைத்தேன், முடியவில்லை. பறந்து வர நினைத்தேன், சிறகில்லை. வருவேன் உன் அருகில் ஒரு நாள், காத்திரு அந்த நாளிற்காக. அம்மா, ஏன் என்னை பெற்றாய் அம்மா? ஏன் என்னை வளர்த்தாய் அம்மா? என்னை பெற்ற பொழுது நீ என்ன நினைத்தாய்? ஓ, அவளும் பெண்தான் என்றாயோ? இல்லை அம்மா, அவள் உன் தாய். புரிந்து கொள்ள காலதாமதம் ஆகும், காத்திரு அம்மா. 10 மாதம் சுமந்த தாயே, 10 மாதத்திலிருந்து ஏன் என்னை இறக்கி வைத்தாய்? 10 மணி நேரம் வலியை சுமந்தாயே, என்னை சுமக்க கடினமாக இருந்ததோ? 10 ஆயுள் காலம் உன்னை சுமக்க எனக்கு வரம் தருவாயோ? கண் எதிரில் நீ இல்லை அப்பா, என் கனவிலும் நீ வரவில்லை அப்பா. இரண்டிற்கும் இடையே உன்னை தேட வைக்கும் என் மனதில் நீ இருக்கிறாய் அப்பா. நிலவுக்கு கூட விடுமுறை உண்டு அப்பா, ஆனால் உன் நினைவுக்கு விடுமுறை இல்லை என்றும் என் மனதில் அப்பா. மனசு விட்டு பேச அப்பா 1000 உறவுகள் இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கிற வலியையும் வேதனையையும் சொல்லி அழ உன்னை விட அழகான உறவு இவ்வுலகில் ஏதும் இல்லை அப்பா. உயிர் இருக்கும் வரை உன்னோடு வாழ வேண்டும் என்பது என் ஆசை இல்லை. உன்னோடு இருக்கும் வரை என் உயிர் இருந்தால் போதும். அம்மா, உன்னோடு இருக்கும்போது உன் அன்பும் அரவணைப்பும் எனக்கு தெரியவில்லை. உன்னை விட்டு விலகி சென்றவுடன் நீ இல்லாத உலகத்தில் எனக்கு ஏதும் இல்லை. தனிமையும் வறுமையும் என்னை வாட்டுகிறது. உன்னை காண உன் அன்பு மீண்டும் கிடைக்க வருவாயே அம்மா. நிலவுக்கு வானம் ஒரு தூரம் கிடையாது, உறவுகளுக்கு உறவு ஒரு தூரம் கிடையாது. நிலவினை வானம் இணைப்பது போல உறவுகளை இணைக்கத்தான் படைத்தான் தொப்புள் கொடியினை. மதிப்போம், மரியாதை செலுத்துவோம் உறவுகளுக்கு. எல்லோருக்கும் நீ நம்பிக்கைக்குரியவராக இரு, ஆனால் யாரையும் நம்பிவிடாதே. ஏனென்றால் உயிரினும் மேலாக நேசித்த உறவுகள் கூட சூழ்ச்சியால் காரணமின்றி பிரிய நேரிடும். விடியாத இரவு வேண்டும், அதில் கலையாத கனவு வேண்டும். காலம் முழுவதும் காத்திருக்க வேண்டும், கனவு கலையாத வரம் வேண்டும். நிலவை காதலித்தேன், தொட முடியவில்லை. சூரியனை காதலித்தேன், நெருங்க முடியவில்லை. மலரை காதலித்தேன், பறிக்க முடியவில்லை. பெண்ணே, உன்னை காதலித்தேன், மனம் முடிக்கவில்லை. ஏன் இந்த சாபம்? தேனியாக பிறக்க ஆசைப்பட்டேன், தேன் வடிப்பதற்காக. பூச்செடியாக பிறப்பதற்கு ஆசைப்பட்டேன், பூப்பதற்காக. பறவைகளாக பிறப்பதற்கு ஆசைப்பட்டேன், பறப்பதற்காக. அம்மா, இப்பவும் உன் மடியில் குழந்தையாக பிறக்க ஆசைப்படுகிறேன், உன் தாலாட்டு கேட்பதற்காக. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.